Hare Krishna, audio video clear இருக்கா? கிளியரா இருக்கு. தேங்க்யூமா. இஸ்கான் மங்களூர் சார்பாக பகவத்கீதை 18 நாள் வகுப்பிற்கு உங்களை எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு டே 6 படிக்க போகிறோம், சாப்டர் 6 படிக்க போகிறோம். கர்மயோகாவுடைய லாஸ்ட் சாப்டர் இன்னைக்கு. ஸோ இது இஸ்கான் மங்களூரில் இருக்கிற ராதா கோவிந்தா டெம்பிளில் இருக்கிற டெய்டி ப்ரேயரோட கிளாஸை ஸ்டார்ட் பண்ணலாம். நம ஓம் விஷ்ணு பாதாய கிருஷ்ண பிரேஷ்டாய பூததே श्रीमदे भक्ति वेदांत स्वामी निति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे कृष्णाय वासुदेवाय देवकी नंदनाय च नंदगोपकुमाराय गोविंदाय नमो नमः नम पंकज नाभाय नम पंकज मालिने नम पंकज नेत्राय नमस्ते पंकजांगर्ये जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधार श्रीवासादि गौर भक्त वृंदा हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम ज्ञानतिमिरन्धस्य ज्ञानाञ्जनशलाकाय चक्षुरुन्मीलितं येन तस्मै श्री गुरवे नमः. हरे कृष्णा. இன்னைக்கு படிக்கும் போது சாப்டர் 6. முதல்ல ரீகேப் ஆஃப் சாப்டர் 5 படிக்கலாம். இது வந்து இன்னைக்கு படிக்க போகிற சாப்டர்ல வந்து கனெக்டிங் டு ஹையர் கிருஷ்ணா கான்சியஸ், அதோட ஹையர் கான்சியஸ்னஸ். ஓகே, கனெக்டிங் டு த ஹையர் கான்சியஸ்னஸ், அதுதான் இந்த சாப்டரோடைய இன்னைக்கு ஒரு வேர்டில் சொல்லணும்னா அதான் சொல்லலாம். நேற்றுக்கு ரீகேப் ஆஃப் சாப்டர் 5 சொல்கிறேன். கர்மயோகத்தில் ஞானபாகம் அடங்கியிருப்பதாலும் ஞான யோகத்தில் கர்மபாகம் அடங்கியிருப்பதாலும் இரண்டும் ஒன்றே. அவை இரண்டும் ஒரே விதமான பலனை கொடுக்கக்கூடியவை. அவை வெவ்வேறு பலன்களை அளிக்கும் என்று கூறுபவர் பலர். அவர்கள் அறிவில் தேர்ச்சி பெறாதவர்கள். ஆனால் கர்மயோகம் இன்றி ஞான யோகத்தை பெற இயலாது. சுக துக்கங்களை பொருட்படுத்தாமல் கர்மயோகத்தையே தழுவி இருந்தால் பலனை பெறலாம். எல்லா ஆத்மாக்களும் ஒரே மாதிரியானவை. தோற்றம் வேறுபாடுகள் எல்லாம் தேக சம்பந்தமானவதால் தேக சம்பந்தத்தால் வந்தவை என்று உணர வேண்டும் என்ற உணர்வு வேண்டும். அதுதான் நேற்று படித்தோம். இன்னைக்கு சாப்டர் 6 பற்றி ஒரு முன்னோட்டம் கொடுக்குறேன். கர்மயோகம் ஞான யோகங்களில் சித்தி பெற்றவனுக்கு உண்டாகும் ஆத்மா அனுபவம் இந்த அத்தியாயத்தில் கூறப்பட்டுள்ளது. இந்த ஆத்மா அனுபவத்தில் ஈடுபட்டு ஆதியிலேயே திருப்தி அடைந்தவன் வேறு விஷயங்களில் மனதை செலுத்த மாட்டான். அவனுக்கு தோழன், பகைவன், பந்து, நல்லவன், கெட்டவன் என்று வேறுபாடின்றி எல்லோரிடமும் ஒரே விதமான மனப்பான்மை அவனுக்கு ஏற்படும். அவன் ஜனங்களுடைய சேர்க்கையை வெறுத்து தனிமையிலேயே விருப்பமுற்று திடமான ஆசனத்தில் இருந்து தனது ஆத்மஸ்வரூபத்தை எண்ணி மகிழ்வார். எல்லா ஆத்மாக்களும் தேக சம்பந்தத்தை நீக்கி பார்த்தால் ஒரு வகைப்பட்டவை என்று எண்ணி முடிவில் கடவுளும் ஆத்மாக்களும் ஒரு வகைப்பட்டவர்கள் என்று உணர்வார். இந்த நிலை பெற்றவர்கள் யோகிகளில் சிறந்தவர். யார் யோகிகளில் சிறந்தவர்கள்? கடவுளும் அந்த ஆத்மாக்களும் தேக சம்பந்தத்தை நீக்கி பார்த்தால் எல்லாம் ஒரு வகைப்பட்டவை என்றது உணர்வான். அந்த மாதிரி இருந்தவன் யோகிகளில் சிறந்தவன். சகாம கர்மா அப்படின்னா பலன்கள். சகாம கர்மா கடமைகள். ஞான யோகம் ஐக்கியமாதல். அஷ்டாங்க யோகம் யோக சித்தி. பக்தி யோகம் கிருஷ்ணரை அடைதல். ஒரு யோகியோட வெற்றி எப்படி கிடைக்கும்? அவனுக்கு சஞ்சலமற்ற மனம் இருக்கணும், பௌதிக ஆசைகளை துறக்கணும், பிரம்மச்சரியத்தை ஃபாலோ பண்ணணும், காற்று வீசாத இடத்தில் உள்ள தீபம் போல இருக்கணும், ஒழுங்குபடுத்தப்பட்ட பழக்க வழக்கங்கள் அவன்கிட்ட இருக்கணும். அது அப்படி இருந்தால் தான் அவன் யோகின்னு அவனை சொல்ல முடியும். ஓகே, வெளிப்புறத்தில் எல்லா செயல்களிலும் ஈடுபட்டு இருப்பினும் உட்புறம் அவற்றின் பலன்களை துறந்து வாழும் பக்குவ அறிவுடைய மனிதன் திவ்ய ஞானம் எனும் நெருப்பினால் தூய்மைப்படுத்தப்பட்டு அமைதி, பற்றின்மை, பொறுமை, ஆன்மீக பார்வை, ஆனந்தம் ஆகியவற்றில் அடைகிறான். தியான வழிமுறையில் அஷ்டாங்க யோகம் மனதையும் புலன்களையும் கட்டுப்படுத்தி, தியான வழியில் எப்படி அஷ்டாங்க யோகம் மனதையும் புலன்களையும் கட்டுப்படுத்தி பரமாத்மாவின் இதயத்தினுள் அமர்ந்துள்ள பகவானின் ரூபம் மீது தியானம் செய்வதாகும். பரமனின் முழு உணர்வு நிலையான சமாதியில் இப்பயிற்சி உச்ச நிலையை அடைகிறது. அஷ்டாங்க யோகத்தின் அங்கங்கள் நிறைய. அதுல அஷ்டம்னா என்ன? 8. 8ல வந்து 8 அங்கங்கள். அதில் முதல்ல யமான்னு ஒன்று சொல்லுவா. அடுத்தது நியமா, ஆசனம், பிராணாயாமா, பிரத்யாகாரா, தாரணா, தியானா, சமாதி அப்படின்னு 8 அங்கங்கள் இருக்கு.
இது ஒவ்வொரு அங்கத்துக்கும் ஒவ்வொரு ஸ்லோகத்துல இப்போ வருது. இப்போ படிக்க போறோம். தியான யோகம்ங்கிறத முதல்ல என்னன்னு பார்க்கலாம். எஸ், இந்த சாப்டர் தியான யோகம். ஸோ முதல்ல அஷ்டாங்க யோகாவின் முன்னேறது, எப்படி முன்னேறது, அது 1லேருந்து 9 ஸ்லோகம் வரைக்கும். அஷ்டாங்க யோகாவின் நிலைகள் 10லேருந்து 32 வரைக்கும். ஏன் மனதை கட்டுப்படுத்துங்கள் அப்படின்னு சொல்றார். 33லேருந்து 36 வரைக்கும். தோல்வியுற்ற யோகியின் இலக்கு, தோல்வி அடைஞ்சிட்டான் அவன், அந்த யோகி, அவனோட இலக்கு என்னவா இருக்குங்கிறத பார்க்கலாம். அவனுக்கு ஒண்ணும் இல்லை, அவன் பண்ணின நல்லதுக்கெல்லாம் அவனுக்கு பலன் இருக்கத்தான் இருக்கும். அவன் அடுத்த ஜென்மம் மறுபடியும் எடுத்துதான் ஆகணும். அந்த தோல்வியுற்ற யோகி அவன் மறுபடியும் பிறந்துட்டு மறுபடியும் அவனுக்கு நல்ல இது வழி கிடைக்கும் அவனுக்கு. பக்தி யோகி மிக உயர்ந்த யோகி. பக்தி யோகா மிக உயர்ந்த யோகா. 46, 47 அந்த ஸ்லோகம் சொல்றது. ஓகே, யோகா என்பதன் உள்பொருள் என்ன, உண்மை பொருள் என்ன? யோகான்னா நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம்? இப்போ மெட்டீரியல் வேர்ல்டு நம்ம பண்றதெல்லாம் யோகா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா உண்மையா யோகாவோட உண்மையான பொருள் என்ன, யாருக்காவது சொல்ல முடியுமா? கனெக்ஷன் பிட்வீன் ஆத்மா அண்ட் பரமாத்மா. எஸ், கடவுளோட நம்ம நேர கனெக்ஷன் வச்சுக்கிறது பேர் தான் யோகா. அதுதான் இந்த அஷ்டாங்க யோகா, பக்தி யோகா எல்லாம் படிக்க போறோம், பார்த்துக்கலாம். ஓகே, எஸ்மா 6.1 படிங்க கமலாஜி. எஸ் மாதாஜி. எஸ் மாதாஜி. श्री भगवान उवाच अनाश्रितः कर्मफलं कार्यं कर्म करोति यः स सन्न्यासी च योगी च न निर्किर्ण च क्रियः. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், செயலின் பலன்களில் பற்றற்று கடமைக்காக செயலாற்றுபவனே சன்னியாசியும் உண்மையான யோகியும் ஆகிறானே தவிர வேள்வி நெருப்பை மூட்டாதவனும் செயலற்றவனும் அல்ல. சரியா? யார் சொல்ற? செயலில் பற்றற்று இருக்கணும், கடமைக்காக செய்யணும், செயலாற்றுபவனே சன்னியாசி. அவன் கடமைகளை கரெக்டா செஞ்சுட்டு இருக்கணும், செயலான பற்றற்று இருக்கணும், அவன் தான் உண்மையான சன்னியாசி. ஓகே, பாண்டுவின் மகனே, புலனுகர்ச்சிக்கான இச்சைகளை துறக்காத எவனுமே யோகியாக முடியாது என்பதால் துறவி என்று அழைக்கப்படுவதும் யோகமும், அதாவது பரமனுடன் தொடர்பு கொள்ளுதலும் ஒன்றே என்பதை நீ அறிய வேண்டும். மனதின் உதவியுடன் ஒருவன் தன்னை உயர்த்தி கொள்ள வேண்டுமே ஒழிய தாழ்த்தி கொள்ளக்கூடாது. மனமே கட்டுண்ட ஆத்மாவின் நண்பனும் எதிரியும் ஆவான். மனது ஆத்மாவுக்கு நண்பனா இருக்குமா எதிரியா இருக்குமான்னு கேட்டாக்க ரெண்டுமே. மனம் நம்மளோட கண்ட்ரோல்ல தான் இருக்கு. அது ஆத்மாவின் நண்பனாகவும் இருக்கும். நம்ம கண்ட்ரோல் பண்ணி கரெக்டா வச்சிருந்தோம்னா அது நமக்கு நண்பனா இருக்கும். அதை கொஞ்சம் ஏமாந்து அதை விட்டுட்டோம், அது போக்கில் விட்டுட்டோம்னாக்க அது எதிரியாயிடும். ஸோ மனமே கட்டுண்ட ஆத்மாவின் நண்பனும் ஆவான் எதிரியும் ஆவான். ஓகே, 6.6 படிங்க கமலாஜி. எஸ் மாதாஜி. बन्धुरात्मानस्तस्य येनात्मैवात्मना जितः अनात्मनस्तु शत्रुत्वे वर्तेतात्मैव शत्रुवत्. மனதை வென்றவனுக்கு மனவே சிறந்த நண்பனாகும், அவ்வாறு செய்ய தவறுவனுக்கு அதுவே மிகப்பெரிய விரோதியாகும். ஸோ மனசை நம்மளோட அதனோட இஷ்டத்துக்கே ஆட விடக்கூடாது. இப்ப காத்தால எழுந்துக்கணும் சீக்கிரமா அப்படின்னா நம்ம தான் தீர்மானம் பண்ணி மனசை கண்ட்ரோல் பண்றதுக்கு நம்ம கிட்டக்கு பகவான் அந்த அதிகாரம் கொடுத்து நம்ம பண்ணி நம்ம எழுந்துக்கணும். நைட்டு சீக்கிரமா நேரத்தோட தூங்கணும் அப்படின்னாக்க கரெக்டா அதுக்கும் தூங்குறதுக்கு நம்ம மனசு அது இஷ்டத்துக்கு அதை அலைபாய விட்டுவிட்டு, இல்லை டிவி சீரியல் இருக்கு, இன்னைக்கு ஒரு சினிமா இருக்கு, அதை பார்த்துட்டு போயிடும், அப்படின்னு தான் படுத்துமே அப்படின்னு மனசு அலைபாய விட்டேனாக்க அது நமக்கு எதிரியா போகும். ஏன் எதிரியா போறது? ராத்திரி 11 மணி 12 மணி இருக்கும் பிடிச்சுதான் காத்தால எழுந்துக்க முடியாது, ஆஃபீஸ் போகிறதுக்கு டிலே ஆகும். எல்லாமே நம்ம கொஞ்சம் போகிற பக்தி யோக இது பகவானுக்கு டிவோஷனல் சர்வீஸ் கொஞ்சம் பண்ணணும்னு நினச்சிருப்போம், அதுவும் பண்ண முடியாது, எல்லாமே டிலே ஆகிடும். அதனால அந்த சமயத்தில் அது விரோதியாக போயிடும். எப்போ அது நண்பனாக இருக்கும், அது நம்ம கண்ட்ரோலில் நம்ம மனசை வச்சுட்டோம்னாக்க அப்போ நமக்கு அது நண்பனாக இருக்கும். ஓகே, மனதை நண்பனாக செயல்படும்படி கட்டுப்படுத்துவதே அஷ்டாங்க யோகாவின் பயிற்சி நோக்கமாகும். மனதை கட்டுப்படுத்தாமல் வெறுமனே வெளிக்காட்சிக்காக செய்யப்படும் யோகம் பலனற்ற கால விரியமே. மனதை அடக்க முடியாதவன் எப்பொழுதும் மிக பெரிய விரோதியுடன் வாழ்கிறான். இப்போ ஏதாவது ஒன்று வாங்கணும்னு நினைச்சோம்னா பக்கத்து வீட்டுல அதை பெரிய அமக்களமா 3 பெட்ரூம் வாங்கியிருக்கா,
நம்மகிட்ட 2 பெட்ரூம் தான் இருக்கு. ஐயோ நம்ம எப்படியாவது 3 பெட்ரூம் வாங்கணும்னு ஹஸ்பண்டை போட்டு பிடிங்கி எடுத்து கையில காசு இல்லையானாக்க, ஆனா ஒரு லோனை போட்டு வாங்கிட்டு அப்புறம் மாசத்துல வீட்டுக்கு செலவுக்கு திண்டாடிட்டு அந்த மாதிரி பண்றது. மனசு அலைப்பாய விட்டுட்டு கடைசியில வீட்டுக்கு லோனும் கட்ட முடியாத திண்டாடி தெருவில் நின்று அந்த மாதிரி முடிச்சிருக்கிறதுலாம் மனசை கண்ட்ரோல் பண்ணாதவா அந்த சமயத்துல அது எதிரியா போயிடும் இல்லையா, விரோதியா இருக்கு. அது நம்மகிட்ட இருக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வாழ கற்றுக்கிறோம் எல்லாத்துலயுமே. கட்டுப்படுத்தப்பட்ட மனம் கட்டுப்பாடற்ற மனம். ஓகே, கட்டுப்படுத்தப்பட்ட மனமா தான் நண்பனா இருக்கும். அது இது எதிரியா இருக்கும். இது தெய்வீக குணத்தோடு இருக்கும். இது அசுர குணத்துல இருக்கும். பகவானின் கட்டளையை பின்பற்ற முடியும். இதுல காமம் கோபம் மாயை இருந்த இந்த கட்டளையை தான் நம்ம மாயை போன்றவற்றை கட்டளைகளை பின்பற்ற வேண்டும். புலன் இன்பத்தின் பற்றின்றி இருப்பது கட்டுப்படுத்தப்படும். புலன் இன்பத்தில் திருப்தியில் பிணைக்கப்பட்டிருப்பது கட்டுப்பாடற்ற மனம். பலன் நம்மை உயர்த்துகிறது. இதுல கட்டுண்டு வீழ்ச்சி அடைய முடியும். இதுல வீழ்ச்சி அடைஞ்சிருவான் விரோதியா இருந்ததுனாக்க. ஸோ கட்டுப்படுத்தப்பட்ட மனம் கட்டுப்பாடற்ற மனம் ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் தெரிஞ்சுக்கிறதுக்கு 5 பாயிண்ட் இருக்கு. ஓகே, இப்ப நம்ம படிக்க போறது அஷ்டாங்க யோகம். அது ஸ்டார்டிங் யமம், வெளிப்புறது யமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணை, தியானம் அண்ட் ஃபைனலா சமாதி. ஓகே, நம்ம ஆர்டினரியா பண்ற யோகா இருக்கு இல்லையா, அதெல்லாம் பிராணாயாமம், அது மூச்சு பயிற்சி, அதெல்லாம் இங்க சேர்த்துக்கலாம். அது சேர்த்துட்டே அதோட நம்ம சேர்ந்து நம்ம டிவோஷனல் சர்வீஸ் இதையும் பக்தி யோகத்தையும் சேர்த்து நம்ம வரணும். அதுதான் யோகம். உண்மையா பகவான்கிட்ட நமக்கு கனெக்ஷன் இருக்கணும். ஓகே, எஸ். இப்போ 6.10 படிங்க கமலாஜி. யமா முதல்து யமான்னு சொன்னேன் இல்லையா, அந்த யமாக்கு படிக்க வேண்டிய ஸ்லோகம் இது. ஓகே, எஸ் மாதாஜி. யோகி யுஞ்சித சததம் ஆத்மானம் ரகசி ஸ்திதஹ ஏகாகியத சித்தாத்மா நிராசீர் அபரிகிரஹ. யோகியானவன் தனது உடல் மனம் மற்றும் ஆத்மாவினை பரமனின் தொடர்பில் எப்போதும் ஈடுபடுத்த வேண்டும். அவன் தனிமையான இடத்தில் தனியே வசித்து மனதை கவனத்துடன் எப்போதும் கட்டுப்படுத்த வேண்டும். அவன் உரிமை உணர்வுகளிலிருந்தும் ஆசைகளிலிருந்தும் விடுபட்டிருக்க வேண்டும். இதுதான் யமா. ஓகே, முதல்ல அது அஷ்டாங்க யோகத்துல முதல் ஸ்டெப். பிரம்மா, பரமாத்மா, பரமபுருஷ பகவான் எனும் 3 நிலைகளில் கிருஷ்ணர் உணரப்படுகிறார். கிருஷ்ண உணர்வு என்றால் பகவானின் திவ்யமான அன்பு தொண்டில் எப்போதும் ஈடுபட்டிருப்பதாகும். ஸ்ரீல ரூப கோஸ்வாமி கிருஷ்ண உணர்வில் விவரிக்கிறார். இது போல ஒருவன் எதிலும் பற்றுக்கொள்ளாமல் அதே சமயம் கிருஷ்ணருடன் தொடர்புடைய அனைத்தையும் ஏற்றுக்கொள்ளும் போது அவன் உரிமை உணர்வுகளுக்கு அப்பாற்பட்ட நிலையில் உள்ளான். மறுபுறம் கிருஷ்ணருடன் சம்பந்தத்தை அறிந்து கொள்ளாமல் எல்லாவற்றையும் துறப்பவன் துறவில் முழுமை பெற்றவன் அல்ல. இது பக்தி ரசாமிர்த சிந்துல 1.2 255-56 ஸ்லோகத்துல சொல்லியிருக்கிறது மாதிரி. ஓகே, முதல்து யமா, அடுத்தது ரெண்டாவது செகண்ட் யமாக்கு அப்புறம் நியமம் வருது. ஓகே, நியமம் வரல. இப்போ ஆசனம் வந்துடுது ரெண்டாவது. 11 and 12 ரெண்டுமே படிச்சாக்க ஆசனாவை செஞ்சுக்கலாம். சொல்லுங்க. எஸ் மாதாஜி. சுச்சோ தேசே பிரதிஸ்தாப்ய ஸ்திரம் ஆசனம் ஆத்மனஹ ஞாத் உச்ரிதம் நாதி நீச்சம் சைலாஜின குஷோதரம் தத்ரைகாக்ரம் மனஹ கிருத்வா யத சித்தேந்திரிய கிரியஹ யுஞ்யாத் யோகம் ஆத்மவிசுத்தயே. ஓகே, யோகத்தை பயில தனிமையான இடத்திற்கு சென்று நிலத்தில் தர்பை புல்லி பரப்பி அதனை மான்தோலாலும் மென்மையான துணியினாலும் மறைக்க வேண்டும். முதல்ல என்ன பண்ணணும், கொஞ்சம் போல தர்ப புல்லை போடணும். எதுக்காக அந்த தர்ப புல்லு போடுறோம் யாருக்காவது தெரியுமா? தர்பை எதுக்கு யூஸ் பண்றோம்? சுத்தமாக்கிறதுக்காக. தர்ப புல்லை போட்டாச்சுன்னா அந்த இடம் சுத்தமாச்சுன்னு அர்த்தம். அதுக்காக தான் அந்த நம்ம பண்டிட்லாம் எடுத்துன்னு வருவாங்க இல்லையா கையில, அது எதுக்கு தர்பைனா அந்த தர்பை போட்டாச்சுன்னா அந்த இடம் சுத்தமாயிடும். தர்பையால தான் அந்த தண்ணியை விட்டு இப்படி தேய்ச்சி விடுவா. எதுக்குன்னா அந்த இடம் சுத்தமாச்சு அர்த்தம். அதனால
சாப்பாடு போடும்போது கூட பண்ணிட்டுலாம் என்ன பண்ணுவா, இலையை முதல்ல கீழே வந்து தண்ணியை விட்டு அந்த தர்பையால் இப்படி தேய்ச்சிட்டு அப்புறம் தான் இலையை போட விடுவா இல்லையா. அப்போ அந்த சாப்பாடு வரும்போது யோகத்தை பையில அதுக்கு என்ன பண்ணோம், முதல்ல தர்பை புல்லை பரப்பி அதன் மேல் மான் தோலாலும் மென்மையான துணியினாலும் மறைக்க வேண்டும். அதை மறைச்சிட்டு உட்காந்துக்கணும். இந்த ஆசனம் மிக உயரமாகவோ தாழ்வாகவோ இல்லாமல் புனிதமான இடத்தில் அமைந்திருக்க வேண்டும். பின்னர் இதன் மேல் ஸ்திரமாக அமர்ந்து மனம், புலன்கள் மற்றும் செயல்களை கட்டுப்படுத்தி மனதை ஒருமுகப்படுத்தி இதயத்தை ஒருமைப்படுத்துவதற்காக யோகியானவர் யோகத்தை பயில வேண்டும். ஓகே, இந்த மாதிரி உட்கார இடமும் இம்பார்ட்டன்ட். அதுதான் ஆசனம் தான் இம்பார்ட்டன்ட். புனிதமான இடம் அப்படின்னு சொல்லியிருக்கு இல்லையா. தனிமையான இடத்துக்கு போய் ஒரு புனிதமான இடத்துல உட்காந்துக்குன்னு சொல்றோம். அப்படின்னா புனிதமான இடம்னாக்க புண்ணிய யாத்திரை தலம். இந்தியாவில் யோகிகள் அனைவரும் ஆன்மீகர்கள் பக்தர்களும் வீட்டை விட்டு வெளியேறி கங்கை, யமுனை போன்ற புண்ணிய நதிகள் ஓடும் பிரயாகை, மதுரா, விருந்தாவனம், ரிஷிகேஷ், ஹரித்வார் போன்ற புனித தலங்களை அடைந்து தனிமையில் யோகத்தை பயின்றார்கள். ஆனால் இது அனைவருக்கும் சாத்தியமானதல்ல. தற்போதைய கலியுகத்தில் மக்கள் குறைந்த ஆயுளுடனும் ஆன்மீகத்தில் நாட்டம் இல்லாதவர்களாகவும் இது எப்போதும் பற்பல கவலைகளுடனும் வாழ்கிறார்கள். ஆன்மீகத்தை உணர்வதற்கான ஒரே வழி இறைவனின் திருநாமத்தை உச்சரிப்பதே. இந்த மாதிரி எல்லாம் நம்ம வீட்டை விட்டு போய் உட்காந்துட்டு ஆசனங்கள்லாம் இந்த மாதிரி ஆசனம் போட்டுட்டு உட்காந்து பண்றதுக்கெல்லாம் இப்போ முடியறதா ஒழியாது. டைம் இல்லை நமக்கு. அதனால உட்காந்து நம்ம என்ன பண்ணணும், இந்த கலியுகத்துல ஈஸியஸ்ட் வே பகவானை நம்ம ரீச் பண்ணணும்னா சாண்டிங் த மகாமந்திரா ஒரு நாளைக்கு 16 ரவுண்ட்ஸ் சாண்ட் பண்ணணும். இப்போதைக்கு நம்ம ஒரு ரவுண்டு ஸ்டார்ட் பண்ணணும். புது நியூ கம்மர்ஸ் எல்லாம், நம்ம பழைய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம், பழைய படிச்சுட்டு இருக்கிறவாள்லாம் அவள்லாம் 16 ரவுண்ட்ஸ் பண்ணிட்டு இருக்கணும் இந்த நேரம். அந்த 16 ரவுண்ட்ஸையும் சின்சியரா பண்ணணும். பண்ணினா அதுக்கு உண்டான எஃபெக்ட் ஜாஸ்தி. அதனால இதெல்லாம் அஷ்டாங்க யோகங்கள்லாம் இது என்னடா அது இப்படி எல்லாம் சொல்றாங்களே, அஷ்டாங்க யோகத்தை எப்படி பண்றது, இதெல்லாம் பண்ணி நாங்கள் அந்த காலத்துல. இப்போ நம்மளால பண்ண முடியாது கலியுகத்துல. அதனால ஈஸியஸ்ட் வே நமக்கு இப்போ சொல்லி கொடுத்தாச்சு. ஓகே, அவ எப்படி பண்ணாங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம் ஆசனாதில் வச்சு. ஓகே, பிரத்யாகாரா 6.15 படிங்க. எஸ் மாதாஜி. யுஞ்சன் ஏவம் சதாத்மானம் யோகி நியதமானசஹ சாந்திம் நிர்வாண பரமாம் மத்சம்ஸ்தாம் அதிகச்சதி. அப்படின்னா இந்த பிரத்யாகாரான்னா என்ன? பிரத்யாகாரனா புலன்களை அடக்குதல். இவ்வாறாக உடல், மனம் மற்றும் செயல்களை இடையராது கட்டுப்படுத்த பழகிய யோகி தனது ஒழுங்குபடுத்தப்பட்ட மனதுடன் பௌதீக வாழ்வை கலைந்து இறைவனின் திருநாட்டை ஈஸியா அவனால கிருஷ்ணலோகத்தை அடைய முடியும். யோக பயிற்சி என்பது எந்த ஒரு ஜட வசதியையும் அடைவதற்காக இல்லை, ஜட வாழ்க்கையை முற்றிலுமாக களைவதற்கு. ஆரோக்கியமான வாழ்வை தேடுபவனும் ஜட வாழ்வில் பக்குவ நிலையை விரும்புவனும் பகவத்கீதையில் யோகியாக ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. ஜடவானில் இருக்கும் சூரியனை போல ஆன்மீக உலகில் உள்ள எல்லா கிரகங்களுமே சுய ஒளி கொண்டவை. ஓகே, இந்த யோகா பயிற்சி பண்ணாக்கா நமக்கு ஜட வசதி, மெட்டீரியல் பௌதிக உலகத்துல நமக்கு ஏதாவது வசதி கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக பண்ணுறதுக்காக அதை பண்ணலை. ஆன்மீகத்துல நாட்டம் வர்றதுக்கு, ஜட வாழ்க்கையில் முற்றிலுமாக ஜட வாழ்க்கையை விட்டு நம்ம அதுலேருந்து டிட்டாச் ஆகி வரணும் ஜட வாழ்க்கையிலங்கிறதுக்காக தான் யோகா. இந்த யோகா எல்லாம் ஆரோக்கியமான வாழ்வை தேடுபவனும் ஆரோக்கியமா வாழணும் அப்படிங்கிறதுக்காக பண்றேன் இந்த யோகானா அது யோகா இல்லை. அது பேர் ஜட வாழ்வின் பக்குவ நிலையை விரும்புவனும் பகவத்கீதையில் யோகியாக ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. அதை தெரிஞ்சுக்கோங்க முக்கியமா. 6.16 படிங்க கமலாச்சி. எஸ் மாதாஜி. நாத் அஸ்னதசஸ்து யோகி யோகோஸ்தி ந சைகந்தம் அனஸ்னதஹ ந சாதி ஸ்வப்னஷீலஸ்ய ஜாக்ரதோ நைவ சார்ஜுன. அர்ஜுனா, எவன் ஒருவன் மிக அதிகமாக அல்லது மிக குறைவாக உண்கிறானோ, மிக குறைவாக உறங்குகிறானோ அத்தகையோன் யோகியாவதற்கு வாய்ப்பே இல்லை. அதனால நம்ம சாப்பிட்ற சாப்பாடு தான் முதல்ல எல்லாத்துக்குமே இம்பார்ட்டண்ட். நம்ம சாப்பிட்ற சாப்பாடு சாத்விக் ஃபுட்டாக சாப்பிடணும். காரச்சாரமா உப்பு உரப்பு எல்லாம் எக்கச்சக்கமாக போட்டு அந்த மாதிரி எல்லாம் சாப்பிடக்கூடாது. நல்ல நிதானமா வேணும், கொஞ்சம் போகிற உரப்போட நியூட்ரிஷியஸ் ஃபுட்டாக தான் நம்ம சாப்பிட்டுக்கணும். அந்த மாதிரி சாப்பிட்டோம்னாக்க நல்லது. அதே மாதிரி தூக்கமும்
தூக்கமும் உண்கிறது தூக்கமும் குறைச்சலாவும் தூங்கக்கூடாது. நமக்கு வேணுங்கிறது ஒரு 6 ஹவர்ஸ் ஸ்லீப். அந்த தூக்கம் 6 கூட வேண்டாம், 5 ஹவர்ஸ் இருந்தா போறோம். இப்பெல்லாம் 5 ஹவர்ஸ் இருந்ததுன்னா அந்த தூக்கம் இருந்ததுனாக்க, தூக்கமும் சாப்பாடும் கரெக்டா கணக்கோட வச்சுன்னு சாப்பிட்டா, லிமிட்டா சாப்பிட்டாக்க அவனுக்கு யோகி ஆகுவதற்கு வாய்ப்பு உண்டு. இதுல வந்து ஜாஸ்தியாவும் வச்சுண்டு 2த்துலயும் ஜாஸ்தியா இருந்ததுன்னா அவனுக்கு வாய்ப்பு இல்லை, குறைவா இருந்தாலும் வாய்ப்பு இல்லை. ஒண்ணுல வந்து தூக்கம் வந்து ஜாஸ்தியா தூங்கிட்டு நான் உணவை குறைச்சலா சாப்பிட்டேன் அப்படின்னு, உணவு குறைச்சலா சாப்பிட்டாக்க தூக்கம் குறைச்சலா வர்றதுதான் வரும். அது தூக்கம் ஜாஸ்தியா வராது இல்லையா? தூக்கம் எப்ப ஜாஸ்தியா வரும்? உணவு ஜாஸ்தியா உண்டு நிறைய சாப்பிட்டாதான் நிறைய நேரம் தூங்கி இருந்துப்பார். ஸோ இது எல்லாத்தையும் லிமிட்டடா கரெக்டா நமக்கு வேணுங்கிறது இத்தனை தான் சாப்பிடணும் அப்படின்னு லிமிட் பண்ணிட்டோம்னாக்க நமக்கு யோகி ஆவதற்கான வாய்ப்பு இருக்கு இல்லையா? எவன் ஒருவன் மிக அதிகமாக அல்லது மிக குறைவாக உண்கிறானோ, மிக அதிகமாக மிக குறைவாக உறங்குகிறானோ, அத்தகையோன் யோகி ஆவதற்கு வாய்ப்பு இல்லை. உணவையும் உறக்கத்தையும் ஒழுங்குபடுத்த வேண்டும் என்று இங்கு யோகிகளுக்கு பரிந்துரைக்கப்படுகிறது. எளிய சத்துவ உணவும் 6 மணி நேரத்திற்கு மேல் உறங்கவும் கூடாது. சமோ குணத்தில் இருப்பவர் சோம்பேறியாகவும் அளவு கடந்து உறங்குபவனாகவும் இருப்பான். அத்தகையோர் யோகத்தை பயில முடியாது. ஏன் தமோ குணத்தை மாத்திரம் சொல்லியிருக்காரா? ரஜோ குணத்துக்காரன் 2 பக்கமா அவனால போக முடியும். ரஜோ குணத்துக்காரன் சத்துவ குணத்துக்கும் வர முடியும், தமோ குணத்துக்கும் போக முடியும். அதனால அந்த ரஜோ குணத்துக்காரன் அவன் சேர்த்துக்கல, தமோ குணத்துக்காரன் யோகி ஆய்வதற்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கோம். எஸ்மா 6.17 படிங்க. எஸ் மாதாஜி. யுக்தாஹார விஹாரஸ்ய யுக்தசேஷ்டஸ்ய கர்மசு யுக்தஸ்வப்னாவபோதஸ்ய யோகோ பவதி துக்கஹ. உண்ணுதல், உறங்குதல், உழைத்தல், கேளிக்கை ஆகிய பழக்கங்களை நெறிப்படுத்தியவன் யோக பயிற்சியின் மூலமாக எல்லா துன்பங்களையும் பெருமளவில் நீக்கிவிட முடியும். இது வந்து நியமா. எத்தனாவது இது வருது? நியமா நடுவில் கொஞ்சம் விட்டு எம்மாக்கு அப்புறம் வருது இல்லையா? 2வது. ஆமா, 2வது நம்ம சொல்லல இல்லை. 2வது வந்து 6.17 ஸ்லோகத்துல வருது. அதுக்கப்புறம் ஆசனம் படித்தோம், பிராணாயாமம் படித்தோம், பிரத்யாகாரம் படிச்சிருக்கோம். இப்போ நியமா வந்து அது நடுவில் அந்த செகண்ட் இது இங்கே வருது, 17 ஸ்லோகத்துல சொல்லியிருக்கு. ஓகே, இதெல்லாம் வந்து நெறிப்படுத்தியவன் என்ன? எல்லாத்துக்கும் ஒரு லிமிட்டோட இருந்தாக்க அது வந்து யோகா பயிற்சியின் மூலம் எல்லா துன்பங்களையும் அவனால நீக்கி விட முடியும். உண்ணுதல், உறங்குதல், உடலுறவு கொள்ளுதல், தற்காத்து கொள்ளுதல், இந்த 4ம் உடலின் உந்துதல்கள் என்று அழைக்கப்படுகிறது. உடலின் உந்துதல்னா என்னென்ன? உண்ணுதல், உறங்குதல், உடல் உறவு கொள்ளுதல், தற்காத்து கொள்ளுதல், இந்த 4ம் உடலின் உந்துதல்களாகும். இவற்றிற்கான தேவையற்ற கடின உழைப்பு யோக பயிற்சியின் முன்னேற்றத்தை தடுத்துவிடும். உண்ணுதல் பிரசாதத்தை மட்டுமே இருக்க பழகிவிட்டால் அதனை எளிதாக நெறிப்படுத்த முடியும். கிருஷ்ண உணர்வில் பக்தி தொண்டில் தனது கடமைகளை செய்வதில் எப்போதும் முனைப்புடன் இருப்பதால் தேவையற்ற உறக்கம் நஷ்டமாக கருதுகிறான். ஸ்ரீல ரூப கோஸ்வாமி சதா சர்வ காலமும் கிருஷ்ணனின் தொண்டில் ஈடுபட்டிருந்ததால் 2 மணி நேரமே அவர் உறங்கினார். ஹரிதாஸ் தாக்கூர் தனது ஜபமாலையில் 3 லட்சம் திருநாமங்களை ஜபிக்காமல் உறங்க மாட்டார். பிரசாதத்தை கூட ஏற்க மாட்டார். முடிகிற வரையில் கிருஷ்ண பக்தருக்கு பௌதிக ஓய்வு என்பதே கிடையாது. ஓகேயா? ஸோ அதனால இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த ஸ்லோகம் நியமா வந்து பார்த்து நம்ம உண்ணுதல், உறங்குதல், உழைத்தல், கேளிக்கை இதெல்லாம் வந்து நெறிப்படுத்தணும். அதுதான் இந்த ஸ்லோகத்துல இருந்து 6.17 தெரியுது. ஓகே, தாரணா பிரத்யாகாரம் வரைக்கும் வந்தாச்சு. இப்போ வந்து 5வது ஐட்டம் இல்லையா? பிரத்யாகாரம். பிரத்யாபிச்சு 6வது தாரணை படிங்க. 6.8. யதா விநியதம் சித்தம் ஆத்மன்யேவாவதிஷ்டதே நிஸ்ப்ரஹः சர்வகாமேப்யோ யுக்த இத்யுச்யதே ததா. யோகியானவன் யோக பயிற்சியின் மூலமாக தனது மனதின் செயல்களை ஒழுங்குபடுத்தி எல்லா ஜட ஆசைகளிலிருந்து விடுபட்டு உன்னதத்தில் நிலை பெறும் போது யோகத்தில் நன்கு நிலை பெற்றவனாக கூறப்படுகிறான். யோகி காமத்தை முதன்மையாக கொண்ட எல்லா ஜட இச்சைகளையும் துறந்து உள்ளான். ஜட ஆசைகள் எதுவும் தன்னை தொந்தரவு செய்யாத அளவில் பக்குவமான யோகி மனதின் செயல்களை ஒழுங்குபடுத்தி உள்ளார்.
மனதின் செயல்களை ஒழுங்குபடுத்தினா தான் யோகியாக முடியும். யோகிங்கிறவன் மனதின் செயல்களை ஒழுங்குபடுத்தி கொண்டவன் தான் யோகி. ஓகே, தாரணா படிச்சாச்சு. அடுத்தது தியானம். Yes, Mataji. Yata deepo nivatasto nengte sopama smrita yogino yata chittasya yunjato yogam atmanaha. காற்று வீசாத இடத்தில் உள்ள தீபம் அசையாமல் இருப்பது போல மனதை அடக்கிய யோகியும் திவ்யமான ஆத்மாவின் மீதான தனது தியானத்தில் எப்போதும் ஸ்திரமாக உள்ளான். இந்த ஸ்லோகம் வந்து உங்களுக்கு நான் இது டீட்டெயில் சொல்லிடுறேன். 6.19 ஒரே நிமிஷம். யதா அப்படின்னா எவ்வாறு, தீபம் நிவாதஸ்த காற்று வீசாத இடத்தில், நான் இல்லை, இங்கதேனாக்க அசைவது, சா இந்த, உபமா ஒப்பீடு, ஸ்மிருதா கருதப்படுகிறது, யோகின யோகியன், எதச்சித்தசிய கட்டுப்படுத்தப்பட்ட மனதை உடையவன், யுஞ்சத இடையராது ஈடுபடுத்துகிறது, யோகம் தியானத்தில், ஆத்மன தெய்வீகம். காற்று வீசாத இடத்தில் உள்ள தீபம் அசையாமல் இருப்பது போல மனதை அடக்கிய யோகியும் திவ்யமான ஆத்மாவின் மீதான தனது தியானத்தில் எப்போதும் ஸ்திரமாக உள்ளான். அதனால யோகிகளுக்கு அந்த தீபம் எப்படி ஒரு ரூம்ல இல்ல ஃபேனும் போடாத ஒரு சாரி காற்று வீசாத இடத்துல இருக்கு எப்படி இருக்கோ அது மாதிரி யோகியானவோட மனசு அடக்கி அப்படி இருந்தாக்க அவன் தான் வந்து தியானம், அவன் எப்போதுமே ஸ்திரமா இருப்பான், நிலைச்சு இருப்பான். அதுலதான் காற்று வீசாத தீபத்தை போன்று ஸ்திரமாக உள்ளான். அதுதான் மெயின் பாயிண்ட். இது 6.19 இம்பார்ட்டன்ட். சமாதி அடுத்தது லாஸ்ட் படிக்க போறோம். லாஸ்ட் அஷ்டாங்க யோகால 8வது சமாதி என்று அழைக்கப்படும் பக்குவ நிலையில் மனம் யோக பயிற்சியின் மூலமாக ஜட செயல்களிலிருந்து முழுமையாக விலக்கப்படுகிறது. தூய மனதால் தன்னை கண்டு தன்னில் இன்பத்தை அனுபவிப்பதற்கு ஒருவனிடம் உள்ள திறனிலிருந்து இப்பக்குவ நிலையை உணரலாம். அந்த இன்ப நிலையில் அவன் திவ்யமான புலன்களின் மூலம் எல்லையற்ற திவ்யமான ஆனந்தத்தை அனுபவிக்கிறான். இவ்வாறு நிலை பெற்றவன் உண்மையிலிருந்து என்றும் வழுவுவது இல்லை. இதைவிட உயர்ந்த லாபம் எதுவும் இல்லை என்று நினைக்கிறான். அத்தகு நிலையில் அமைந்தவன் மாபெரும் துயரங்களுக்கு மத்தியிலும் ஒருபோதும் அசைக்கப்படுவது இல்லை. ஓகே, இது 20th ஸ்லோகால இருந்து 23 20ல இருந்து 23 ஸ்லோகம் அதுக்குள்ள சமாதி பத்தி சொல்லி இருக்கிறதுல. 25வது ஸ்லோகம் வலுவான நம்பிக்கையுடன் கூடிய புத்தியின் மூலம் படிப்படியாக சமாதியின் நிலையை பெற வேண்டும். இவ்வாறு மனம் தன்னில் மட்டுமே நிலைப்படுத்தப்பட்டு வேற எதையும் சிந்திக்காமல் இருக்க வேண்டும். ஸோ அதுக்கு தான் பிக்சர் கொடுத்துருக்கு. எப்படி வந்து அந்த இதோடைய பேர்டோடைய கண்ணுக்குள்ள தான் அவனோட குறி ஃபுல்லும் பார்க்கறது. அந்த மாதிரி இவன் வந்து தண்ணிக்குள்ள இருக்கிறது அந்த இது அந்த பிம்பத்தை பார்க்கறது கரெக்டாக அவனோட கான்சன்ட்ரேஷன் அதில் இருக்கு. அந்த பாண்டவர்கள் எப்படி போய் காட்டுக்கு போனா இல்லையா, அப்போ பொறைச்சி அவளெல்லாம் எப்படி மனசை காற்று வீசாத இடத்துல உள்ள தீபம் போல மனசை கண்ட்ரோல் பண்ணி அந்த மாதிரி யோகிங்கிற நிலைமையில அவள்லாம் பண்ணினா. அதுக்காக இந்த பிக்சர் இந்த 3 கொடுத்துருக்கு. மனம் தனது சஞ்சலமான நிலையற்ற தன்மையால் எங்கெல்லாம் சஞ்சரிக்கின்றதோ அங்கிருந்தெல்லாம் மனதை இழுத்து மீண்டும் தன் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வர வேண்டும். அது இஷ்டத்துக்கு மனசு போன போக்கில் நம்ம போகக்கூடாது. அதை இழுத்து நம்மளோட கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டும். இவ்வாறாக சுய கட்டுப்பாடுடைய யோகி இடைவிடாத யோக பயிற்சியினால் எல்லா ஜட களங்கங்களிலிருந்து விடுபட்டு களங்கத்திலிருந்தும் விடுபட்டு இறைவனின் திவ்யமான அன்பு தொண்டில் பக்குவமான சுகத்தின் உன்னத நிலையை அடைகிறான். ஓகே, உண்மையான யோகி என்னைன்னா பகவானை எல்லா உயிர்களிலும் என்னில் எல்லா உயிர்களையும் காண்கிறார்.
உண்மையில் தன்னுணர்வுடன் தன் உணர்வு உடையவன் பரமபுருஷரான என்னையே எங்கும் காண்கிறார். அவன் வந்து எந்த இடத்துல பார்த்தாலும் பகவானை தான், பகவான் கிருஷ்ணரை தான் அவனால பார்க்க முடியாது. அஷ்டாங்க யோக பயிற்சி கலியுகத்தில் கடினம். ஏன்? விளக்கவும். யாருக்காவது சொல்ல முடியுமா? எக்ஸ்பிளைன் பண்றீங்களா? இந்த அஷ்டாங்க யோகம் முடிஞ்சாச்சு, நம்ம படிச்சாச்சு. இந்த கலியுகத்துல கடினம். ஏன்? யாரும் வீட்டை விட்டு போக முடியாது. அந்த மாதிரி புனித யாத்திரை ஸ்தலங்கள்லாம் எங்கெங்கெல்லாம் சொன்னோம், பிருந்தாவன் எல்லாம் நிறைய ஊர்லாம் சொன்னோம் இல்லையா, அந்த இடத்துல எல்லாம் சேத்திராடங்கள்லாம் போய் உட்காந்துக்க முடியாது, வீட்டை விட்டுட்டு போக முடியாது. நமக்கு பந்த பாசம் குடும்பக்கண்டு எல்லாம் இருக்கு. அதனால இந்த அஷ்டாங்க யோகாங்கிறது போயிடுறதுக்கு அங்கே போய் காற்று இந்த இடத்துல போய் உட்காந்துக்கணும், தரையில தர்பை புல்லு போட்டு மாந்தோலை போட்டுட்டு உட்காந்து படிக்கணும் அப்படின்னு படித்தோம் இல்லையா. அதுக்கு மேலே ஒரு துணியும் போட்டுட்டு அது மேலே உட்காந்து தான் பண்ணணும். மனசை ஃபுல்லும் கண்ட்ரோல் பண்ணிக்கணும். ஜட வாழ்க்கையில இருந்து எல்லாத்தையுமே நம்ம திறந்துன்னு வரணும். இது எல்லாமே நமக்கு பண்றது கஷ்டம். அதனால பௌதிக வாழ்க்கையில இருந்துட்டே நம்ம ஈஸியாக பகவானை நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம். நம்மள இந்த கலியுகத்துல ஈஸியஸ்ட் வே சாண்டிங் த மகா மந்த்ரா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. ஒரு நாளைக்கு ஒரு மாலை சொல்லுங்க. இப்போ 18 days படிக்கிறவாள்லாம் 18 days ஒரு வாட்டி படிச்சு வாழலாம். 16 ரவுண்டு சாண்ட் பண்ணுங்க. அதனோட எஃபெக்ட் வந்து தனி. அதனால தயவு செய்து எல்லாரும் அதை மறக்காம பண்ணிட்டு இருக்கோம். ஓகே. Yes, 6.34 படிங்க கமலாஜி. Yes, Mataji. Sanchalam hi manah Krishna pramati balavadridam tasyaham nigraham manye vayor ivasu dushkaram. இந்த ஸ்லோகமும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். சஞ்சலம் கிருஷ்ணா மனம் அமைதி ஒரே நிமிஷம் இது எடுத்துடுறேன். ஓகே, இதுக்கு வேர்டு பை வேர்டு சொல்லிடுறேன். என்ன இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். சஞ்சலம் அதாவது சஞ்சலமானது, ஹி நிச்சயமாக, மனம் கிருஷ்ணரே, பிரமாதி கிளர்ச்சி கொள்வது, பலவத் பலமானது, திருடம் திருடம்னா அடங்காதது, தஸ்ய அதன், அகம் நான், நிகிரகம் அடக்குவது, மன்யே எண்ணுகிறேன், வாயோ வீசும் காற்றே. வாயுன்னா நம்ம தமிழ்ல வாயுன்னு என்ன சொல்லுவோம், காற்றுன்னா வாயோ வீசும் காற்றே. இவ போல சுதுஷ்கரம் கடினமானது, மனம் அமைதியற்றதும் குழப்பம் நிறைந்ததும் அடங்காததும் சக்தி மிகுந்ததும் ஆயிற்று. வீசும் காற்றை அடக்குவதை விட மனதை அடக்குவது கடினமாக எனக்கு தோன்றுகிறது அப்படின்னு அர்ஜுனன் வந்து பகவான்கிட்ட சொல்றான். அது மாதிரி எதை வேணாலும் நான் அடக்கிட முடியும், இந்த மனசை எனக்கு கண்ட்ரோல் பண்றதுங்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு பகவான்கிட்ட சொல்றோம். ஜட உலகம் என்னும் ரதத்தில் பயணியாக ஆத்மாவும் சாரதியாக புத்தியும் ஓட்டும் உபகரணமாக மனமும் குதிரைகளாக புலன்களும் உள்ளன. என்ன இருக்கு ஜட உலகத்துல? ஜட உலகங்கிறது ஒரு ரதம், அதுல பயணியாக ஆத்மா போறது, சாரதியாக புத்தி, ஓட்டும் உபகரணமாக மனமும் குதிரைகளாக புலன்களும் உள்ளன. இவ்வாறு மனம் புலன்களின் சேர்க்கையால் ஆத்மா இன்ப துன்பத்தை அடைகிறார். மனதை கட்டுப்படுத்த எளிதான வழி, முக்திக்கு மிகவும் உகந்த ஒரே வழி ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை ஜபிப்பது தான். ஸோ இந்த 6.34 ஸ்லோகம் வெரி இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். 6.35 படிங்க கமலாஜி. Yes, Mataji. Shri Bhagavan Vacha Asamshayam Mahabaho Manodurnigraham Chalam Apyasena tu Kaunteya Vairagena cha Grihyate. 34 and 35, 6.34 6.35 ரெண்டு ஸ்லோகம் இம்பார்ட்டன்ட். 34ல என்ன சொல்றாங்க, அர்ஜுன என்னால மனசை கண்ட்ரோல் பண்ண முடியாது, வீசுற காற்றை கூட நான் அடக்கிடலாம் போல இருக்கு, என் மனசை கண்ட்ரோல் பண்ண முடியல, காற்றை விட கேவலமா என் மனசாலே பயிருது அப்படின்ட்டு அர்ஜுனன் சொல்றான். அதுக்கு 35ல என்ன சொல்றாரு பகவான்? ஸ்ரீ பகவான் வாச்ச, அவர் நமக்கு அதுக்கு பதில் சொல்றாரு அவன் கேட்கிற கேள்விக்கு. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறினார், பலம் பொருந்திய புயங்களை உடைய குந்தியின் மகனே, அமைதியற்ற மனதை அடக்குவது சந்தேகமின்றி கடினமே. மிகவும் கடினம். சந்தேகமின்றி, அன்டவுட்லி, கொஞ்சம் கூட டவுட்டே கிடையாது, நிஜமா கஷ்டம்தான். ஆனால் அதை எப்படி நம்ம பயிரிடணும்? தகுந்த பயிற்சியினாலும் பற்றின்மையாலும் அது சாத்தியமாகும். எதுலையுமே அட்டாச்மெண்ட்டை விட்டுட்டு
நம்ம கொஞ்சம் டிட்டாச்சாக வாழ கற்றுட்டோம்னாலே, அதாவது எல்லாத்தையும் விடணும்னு நான் சொல்லலை, எதெல்லாம் நம்ம டிட்டாச்சாக இருக்கணுமோ அதில் 50% அட்டாச்சாக இருக்கும், 50% டிட்டாச்சாக இருக்கும். அந்த மாதிரி பண்ணினாலே நம்மள மனசை நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியும். பற்றின்மை தான் இம்பார்ட்டன்ட், பற்றி டிட்டாச்சு. அது கொஞ்சம் போல இப்படி இப்படி பண்ணினா தான் நமக்கு அது சாத்தியமாகும். அடங்காத மனதை கட்டுப்படுத்துவது சிரமம் என்றும் அர்ஜுனனின் கூற்றி முழு முதற் கடவுளால் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. ஒத்துண்டார் பகவான், கஷ்டம்தான். அதே சமயம் பயிற்சியினாலும் பற்றின்மையாலும் அது சாத்தியம். என்ன பயிற்சி? புனித ஸ்தலங்களுக்கு போயிட்டு வரணும், அப்பப்போ பரமாத்மாவின் மீது மனதை செலுத்தணும், புலன்களையும் மனதையும் அடக்க வேண்டும், பிரம்மச்சரியத்தை பின்பற்றணும், தனிமையாக இருக்கணும் போன்றவை தற்காலத்தில் யாராலும் கடைபிடிக்க முடியாது. ஆனால் கிருஷ்ண உணர்வில் 9 விதமான பக்தி தொண்டில் ஈடுபட முடியும். 9 விதம்னா 9னா என்ன? நவ நவ அஷ்டமி, அஷ்டமினா 8, நவமினா 9 இல்லையா? நவவித பக்தி ஞாபகம் வச்சுக்கோ. 9 விதமான பக்தி தொண்டில் ஈடுபட முடியும். முக்கியமானது கிருஷ்ணரை பற்றி கேட்பதாகும். ஸ்மரணம், கீர்த்தனம் வரிசையா வரும், அந்த ஆர்டர்ல அது அடுத்த சாப்டர் வரும் பக்தி யோகத்துல. அது ஒவ்வொன்றா தெரிஞ்சுன்னு வரும். முக்கியமா நம்மளா உட்காந்து படிக்காட்டாலும் யாராவது சொல்றத காது கொடுத்து கேட்கறதே அது ஒரு விதமான பக்தி தான். 9 விதமான பக்தி தொண்டில் முக்கியமானதே கிருஷ்ணரை பற்றி கேட்பதாகும். பக்தி தொண்டை நிறைவேற்றுவதால் மனம் ஜட பொருள்களிலிருந்து விடுபட திவ்யமான திருப்தியை உணர்கிறான். அந்த மாதிரி பகவானை பத்தி நம்ம காது கொடுத்து கேட்டா ஜட இதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா நம்ம விலக முடியும், அந்த ஆசை அட்டாச்மெண்ட்ல இருந்து விலகிக்க முடியும். இது நல்ல மருத்துவ சிகிச்சையின் மூலமும் முறையான உணவின் மூலமும் நோயை குணப்படுத்துவது போல. ஒருத்தருக்கு ஒரு டிசீஸ் இருக்கு, வயிறு சரியாயில்ல அவருக்கு அப்படின்னாக்க டாக்டர்கிட்ட போறோம், டாக்டர்கிட்ட போய் மருந்து வாங்கி சாப்பிட்றோம், அதை சாப்பிட்ட உடனே அந்த வயிற்று வலி சரியா போகுது. அதே மாதிரி கிருஷ்ணரை பத்தி கேட்டாலே, அது கேட்கறதுங்கிறது ஒரு மருந்து சாப்பிட்றதுக்கு ஈக்குவல். அந்த மாதிரி கேட்டாலே அது நோயை குணப்படுத்துற மாதிரி நமக்கு இதுல மனத்தை ஜட பொருளிலிருந்து விடுபட வைக்க முடியும். எனவே பைத்தியம் பிடித்த மனதிற்கான சிறந்த மருந்து பகவான் கிருஷ்ணரின் திவ்யமான லீலைகளை கேட்பதாகும். துன்பப்படும் நோயாளிக்கான உகந்த உணவு கிருஷ்ணருக்கு படைக்கப்பட்ட உணவை உண்பதாகும். இந்த மருத்துவமே கிருஷ்ண உணர்வின் வழிமுறையாகும். ஒரு டாக்டர் சின்ன எக்ஸாம்பிளா சொல்லியிருக்கேன். டாக்டர் நோயை குணப்படுத்தி கொடுக்குறாரு. அது மாதிரி நம்ம மனசை கட்டுப்படுத்தி நம்ம இது மாதிரி லைனுக்கு டிவோஷனல் சர்வீஸ் இருக்கணும்னாக்க மனதை கட்டுப்படுத்த வேண்டாம். அதுக்கு என்னென்ன வழி? அதுக்கு முதல்ல பகவானை பத்தி காது கொடுத்து கேட்கணும். யாராவது சொல்றது கேட்டாலே போறோம். நீங்க நம்ம உட்காந்து படிச்சுன்னு தனியா படிச்சுன்னு இருக்கணும்னு அவசியம் இல்லை. யாராவது சொல்றது சாரி. அப்புறம் என்ன சமையல் பண்றோமோ அதை பகவானுக்கு படைச்சு வச்சுட்டு அதை பிரசாதமா சாப்பிடுறது, அது ஒரு மெடிசின். இந்த மருத்துவமே கிருஷ்ண உணர்வின் வழிமுறையாகும். இதைத்தான் கிருஷ்ண உணர்வுல நம்ம ஃபாலோ பண்ணிக்கணும். ஓகே. கட்டுப்படாத மனதை கொண்டவனுக்கு தன்னை உணர்தல் கடினமான செயலாகும். ஆனால் மனதை கட்டுப்படுத்தி சரியான வழிவில் முயல்பவனுக்கு வெற்றி நிச்சயம். இதுவே என் அபிப்பிராயம் அப்படின்னு கிருஷ்ண பகவான் தன்னோட அபிப்பிராயத்தை சொல்றார். கட்டுப்படாத மனசை வச்சிருந்ததை விட கட்டுப்படுத்தி சரியான வழியில் கொண்டு வர முயல்பவனுக்கு வெற்றி நிச்சயம். அந்த மாதிரி பண்ணினாக்க நிச்சயமா வெற்றி தான். மனம் ஒரு நண்பனா அல்லது எதிரியா அப்படின்னு கேட்டா இரண்டுமே. தோல்வியுற்ற யோகியின் இலக்கு. ஒருத்தன் தோத்து போயிடுறான். அந்த யோகி எல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணி எல்லாம் பண்ணிகிட்டே வரான். அவன் மனசை எல்லாத்தையும் அலைப்பாக விடக்கூடாது, எல்லாத்தையும் முன்னே வீட்டை திறந்துட்டு வரான். தர்மப்பூல போட்டு உட்காந்து காட்டில் உட்காந்து எல்லாம் பண்ணியிருக்கான். அந்த யோகி ஆயிட்டான். எல்லாம் பண்ணியிருந்தாலும் அவனால் மனசை ஃபுல்லும் அடக்க முடியல. அதில் ஆசைங்கிறது அந்த மானம் எப்படி பரத் மகாராஜ் காப்பாற்றி கொடுத்தாருன்னு அந்த மாதிரி ஆசைகளுக்கு அதனால அவன் தோல்வி ஆயிடுறான். தோல்வியுற்ற யோகியின் இலக்கு என்ன? அதனால அவன் தோல்வியுற்றுட்டான்னா கம்ப்ளீட்டா அவன் பண்ணினதெல்லாம் நல்லதெல்லாம் போகாது. அவன் அடுத்த ஜென்மம்னு ஒன்று எடுத்து அதுல மறுபடியும் மானாவே பிறந்து, அந்த மானா நினைச்சுன்னு அவன் உயிரை விட்டான். அதனால அந்த மானாவே பிறந்து மறுபடியும் அந்த இடத்துல இருந்து நல்ல படிச்ச இந்த குடும்பத்துல பிறந்து அப்புறமா அவன் முன்னர்கதி அடைந்தான். அதனால தோல்வியுற்ற யோகியின் இலக்கு என்ன? அர்ஜுனன் வினவினான். கிருஷ்ணா, தன்னுரு பாதியின் நம்பிக்கையுடன் ஆரம்பத்தில் மேற்கொண்டு பிறகு உலக எண்ணங்களினால் அதை நிறுத்தி விடுபவன் யோகத்தின் பக்குவ நிலையை அடைவதில்லை. அத்தகைய வெற்றியடையாத ஆன்மீகியின் கதி என்ன? வெற்றியடையாத யோகி புண்ணிய ஆத்மாக்களின் லோகங்களில் பற்பல வருடங்கள் அனுபவித்து, இதை கவனிச்சுக்கோங்க, இந்த ஆன்சர் அதுக்கு. வெற்றியடையாத யோகி புண்ணிய ஆத்மாக்களின் லோகங்களில் பற்பல வருடங்கள் அனுபவித்த பின் நல்லோரின் குடும்பத்தில் அல்லது பெரும் செல்வந்தரின் குடும்பத்தில் பிறக்கிறான். ஓகே.
6.41 படிங்க கமலாஜி. प्राप्य पुण्यकृतां लोकान् उषित्वा शाश्वताः शाश्वतीः समाः शुचिनां श्रीमतां गेहे योगभ्रष्टोऽभिजायते. இப்ப நம்ம சொன்ன அதே மீனிங் தான். வெற்றி அடையாத யோகி புண்ணியாத்மாக்களின் லோகங்களில் பற்பல வருடங்கள் அனுபவித்த பின் நல்லோரின் குடும்பத்தில், அதாவது பெரும் செல்வந்தரின் குடும்பத்தில் பிறக்கிறான். அவன் பண்ணின புண்ணியங்கள்லாம், அந்த புண்ணியத்துக்காக உண்டான இதெல்லாம் அந்த லோகத்துக்கு போய் புண்ணிய ஆத்மாக்கள் இருக்கிற லோகத்துக்குள்ள போய் பற்பல வருடங்கள் அனுபவிச்சுட்டு மறுபடியும் நல்லோரின் குடும்பத்துல பிறந்து பெரும் செல்வந்த குடும்பத்தில் பிறக்கிறான். சிறிய முன்னேற்றத்திற்கு பின் வீழ்ச்சியுற்றோர், நீண்ட கால யோகா பயிற்சிக்கு பின் வீழ்ச்சியுற்றோர் இந்த வெற்றி அடையாத யோகிகளில் வெற்றி வைக்காக பிரிக்கப்படுகிறார்கள். மியூட் பண்ணிக்கோங்க. சிறிய முன்னேற்றத்திற்கு பின் வீழ்ச்சி விட்டுரும். கொஞ்சம் ட்ரை பண்ணேன், வீழ்ச்சி அடைஞ்சுட்டேன், என்னால் பண்ண முடியல. நீண்ட கால யோகா பயிற்சிக்கு நல்ல ஃபைனல் வரைக்கும் வந்தாச்சு, அது வந்துட்டு அப்பவும் வீழ்ச்சி விட்றான். இந்த மாதிரி 2 டைப் இருக்கு. ஓகே, குறுகிய காலத்தில் பயிற்சிக்கு பின் வீழ்ச்சியும் யோகி புண்ணிய ஆத்மாக்கள் வழி அனுமதிக்கப்படும் உயர் லோகங்களுக்கு செல்கிறார். அங்கே நீண்ட காலம் வாழ்ந்த பிறகு நல்ல அந்தன வைஷ்ணவின் குடும்பத்திலோ பழக்காத வியாபாரிகளின் குடும்பத்திலோ பிறப்பதற்காக மீண்டும் இந்த உலகத்திற்கு அனுப்பப்படுகிறார். ஓகே, 2 பேருமே 2 டைப் இருக்கு. இவன் வந்து இந்த இடத்துல போய் அனுபவிச்சுட்டு மறுபடியும் அப்படி வருவான். அவனும் அதே மாதிரி தான். இவன் நீண்ட காலம் அனுபவிப்பான், அவன் கொஞ்ச நாளைக்கு அனுபவிச்சுட்டு வருவான், அவன் பண்ண புண்ணிய செயல்களுக்காக. ஓகே, இந்த ஸ்லோகம் இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். 6.42 படிக்கும் கமலாஜி. यत् माताजी. अथवा योगिनाम् एव कुले भवति धीमताम् एतद्धि दुर्लभतरं लोके जन्म यत् ईदृशम्. இந்த ஸ்லோகம் அது 6.41ல வந்து புண்ணிய ஆத்மாக்கள்லாம் இதுங்கிற இடத்துல போகும் சொல்லலாம். இதுல எப்படி இருக்கு, நீண்ட கால யோகா பயிற்சிக்கு பின் நல்லா கம்ப்ளீட்டா ஃபைனல் வந்துட்டான், அப்ப போய் மனசை விட்டுட்டான். பின் வெற்றி அடையாதவன் அறிவில் சிறந்து விளங்கும் ஆன்மீகிகளின் குலத்தில் பிறப்பது உறுதி. இத்தகு பிறவி நிச்சயமாக இவ்வுலகில் மிகவும் அரிதாகும். ஆன்மீக அவள்லாம் அறிவில் சிறந்து விளங்கும் அந்த குரு இதுலதான் பிறப்பான். ஆன்மீகிகளின் குலத்தில் பிறக்கலாம். ஓகே, நல்ல அந்த குடும்பத்தில் அவள்லாம் பிறப்பான். சிறந்த அறிவுடன் திகழும் யோகிகளின் குலத்தில் பிறப்பதே இங்கே புகழப்படுகிறது. இதில் பிறக்கும் குழந்தை ஆரம்பத்திலிருந்தே ஆன்மீக ஊக்கத்தை பெறுகின்றன. அந்த மாதிரி குழுக்கள் பேர் வந்தா அது ஸ்டார்டிங்ல இருந்தே ஆன்மீகத்தை பற்றியே தான் அது நினைச்சுக்கிட்டு. அதேதான் இப்ப படிச்சோம் இல்லையா, அதே தானே, அதுதான் அதேதான். நீண்ட கால யோக பயிற்சிக்கு பின் வெற்றி அடையாதவர் அறிவில் சிறந்து விளங்கும் ஆன்மீக குலத்தில் பிறப்பது உறுதி. 47 படிக்கும். योगिनामपि सर्वेषां मद्गतेनान्तर् आत्मना श्रद्धावान् भजते यो मां समे युक्ततमो मतः. மேலும் எல்லா யோகிகளுக்கு மத்தியில் எவனொருவன் பெரும் நம்பிக்கையுடன் எப்போதும் என்னில் நிலைத்து தன்னுள் என்னை எண்ணி எனக்கு திவ்யமான அன்பு தொண்டு புரிகின்றானோ அவனே யோகத்தில் என்னுடன் மிக நெருங்கியவனும் எல்லாரையும் விட உயர்ந்தவனும் ஆவான். இதுவே என் அபிப்பிராயம். 47 ஸ்லோகம். இதுவும் இம்பார்ட்டன்ட். எல்லா யோக பயிற்சிகளும் பக்தி யோகத்தில் நிறைவு பெறுகின்றன. எந்த மாதிரி யோகா நீ பண்ணினாலும் கடைசியில் அது வந்து எதுல வந்து முடிய போறது, பக்தி யோகத்துல வந்து முடியுது. மற்ற எல்லா யோகங்களும் பக்தி யோகத்தில் உள்ள பக்தி என்னும் நிலைக்கு வருவதற்கான முறைகளே ஆகும். கிருஷ்ண உணர்வில் வருவதற்கு ஒருவர் நல்ல அதிர்ஷ்டம் செய்திருக்க வேண்டும். கிருஷ்ணரை பூமாலைகளால் அலங்கரிக்கப்பட்டு காட்சி அளிக்கிறார். பிரம்மஜோதி என்று அழைக்கப்படும் தனது பிரம்மாண்ட தேஜஸின் மூலம் எல்லா திசைகளையும் பிரகாசப்படுத்துகிறார். சாதாரண மனிதனை போல அன்னை யசோதையின் மைந்தனாக தோன்றுகிறார். இத்தகைய இயல்புகளை பற்றி பூரண உணர்வில் இருப்பவன் மிக உன்னதமான யோகி என்று அழைக்கப்படுகிறார். உன்னதமான யோகிங்கிறது யாரு? கிருஷ்ண உணர்வுக்கு முதல்ல வரத்துக்கே அதுக்கு அவனே நல்ல அதிர்ஷ்டம் பண்ணியிருக்கணும். பூமாலைகளால் அலங்கரிக்கப்பட்டு காட்சி அளிக்கிறார்.
பிரம்மஜோதி என்று அழைக்கப்படும் பிரம்மாண்ட தேஜஸின் மூலம் எல்லா திசைகளையும் பிரகாசப்படுத்துகிறார். சாதாரண மனிதனை போல அன்னை யசோதையின் மைந்தனாக தோன்றுகிறார். இந்த மாதிரி இயல்புகளை பற்றிய பூரண உணர்வில் இருப்பவன் மிக உன்னதமான யோகி என்று அழைக்கப்படுகிறார். உயர்ந்த பக்குவ நிலை பக்தி யோகத்தில் மட்டுமே அடையப்படக்கூடியது. எல்லா வேத இலக்கியங்களிலும் இது உறுதி செய்யப்பட்டுள்ளது. ஓகே, அனைத்து யோகங்களும் பக்தி யோகம் எனும் இலக்கை நோக்கி முன்னேறுகின்றன. இப்போ இந்த மாதிரி பக்தி யோகம்ங்கிறது இப்போ கர்மயோகம், ஞான யோகம் ஏன் பின்னாடி வந்துட்டு, அந்த ஞான யோகத்தை ஏன் முதல்ல கடைசியில வச்சிருக்கா, பின்னாடி இருக்கு, அது ஏன் முன்னாடி வந்துட்டு? கர்மயோகத்துக்கு அப்புறம் ஞான யோகம், பக்தி யோகம் ஒஸ்தி நடக்குது. ஸோ கர்மயோகம் படிச்சு விட்டு நம்ம பக்தி யோகத்தையும் தெரிஞ்சுட்டு அப்புறம்தான் ஞானத்தை கற்றுண்டு அப்புறம் ஆனால் அந்த பக்தி யோகம் தான் நம்ம அல்டிமேட் கோல். என்ன? பக்தி யோகம் தான். அந்த லேடர்ல லாஸ்ட் ஃபைனல் ஸ்டேஜ் பக்தி யோகம். ஓகே, ஆனா இதெல்லாம் தெரிஞ்சாதான் பக்தி யோகத்தை நம்ம ஃபைனலா ரீச் பண்ண முடியும். பக்தி யோகம் எனும் இலக்கை நோக்கி செல்கின்றன. ஓகே, இங்க ஒரு லிஃப்ட் இருக்கு, இங்க படி இருக்கு. இந்த படியில போனோம்னா நம்ம கர்மயோகம் எல்லாத்தையும் வரிசையா ரெண்டு தான் போடும். மின்தூக்கி மற்றும் படிக்கட்டு பக்தி யோகா லிஃப்டிற்கு சொல்லலாம். நேரடியாக ஒரு பிறப்பிலேயே கடவுளிடம் போய்விடலாம். கர்மயோகா, ஞான யோகா, தியான யோகா இதெல்லாம் பண்ணிவிட்டு அஷ்டாங்க யோகா எல்லாத்தையும் எல்லா படிகளையும் தாண்டி வரணும். பக்தி யோகா லிஃப்ட், அது பக்தி யோகாங்கிறது லிஃப்ட் வச்சுன்னு நம்ம போயிடலாம். மற்ற யோகாலாம் படிச்சா ஒவ்வொரு ஸ்டெப்பாக தான் நம்ம போக முடியும். எது ஈஸி? நம்ம இந்த லிஃப்ட்ல போகிறது தான் ஈஸி நமக்கு. அதனால எல்லா படியும் தாண்டத்தை விட நம்ம பக்தி யோகாவை நம்ம இம்பார்ட்டண்ட்டாக நம்ம கற்றுட்டு அதை பண்ணலாம். ஓகே, மிக உயர்ந்த யோகம் பக்தி யோகம். அதிகபட்ச பலன்களை கொடுக்கிறது. குறைந்தபட்ச பயிற்சி, தகுதிகள் இல்லை, பாவங்கள் அற்றது, கிருஷ்ணரின் கட்டுப்பாட்டில் உள்ளது. ஓகே, சத்தியுகத்துல விஷ்ணுவை பற்றிய தியாகம், திரேதா யுகத்துல விலை உயர்ந்த யாகங்களை செய்கிறார்கள். துவாபர யுகத்துல விரிவான கோயில் வழிபாடு இருந்தது. ஆனால் இந்த கலியுகத்தில் இறைவனின் பெயர்களை உச்சரிக்கிறது நமக்கு இந்த கலியுகத்துல சிறந்த யாகமாகும். ஒரு சின்ன ஒரு கதை சொல்றேன். சௌபாரி முனிவரின் வீழ்ச்சி. சௌபாரி முனிவர் நீர்ல மூழ்கி தியானம் பண்ணிட்டு இருப்பார். அவரை யமுனை ஆற்றிற்கு போய் பண்ணிட்டு இருக்கச்சே தண்ணீர்ல 2 மீன்கள் சல்லாப நிலையில் இருந்தது. அதை பார்த்துட்டார். அதை பார்த்த உடனே நம்மளும் ஏன் இப்படி இருக்கக்கூடாது, இந்த லைஃப்க்கு வரக்கூடாது. அவர் நல்ல இதுவா இருந்தவர், நல்ல முனிவரா இருந்தவர். அந்த இதை மீனை பார்த்துட்டு ஆசை வந்துட்டு மறுபடியும் மதுராவின் அரசன் மாந்தாத்தா, அவனுக்கு 3 மகன்கள் 50 மகன்கள். அவளை போய் அந்த பொண்களை போய் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசை வந்துட்டு அவருக்கு. போய் பண்ணிட்டு நம்ம இந்த மாதிரி மீன் மாதிரி நம்ம லைஃப் என்ஜாய் பண்ணணும். சௌபாரி தண்ணியில தவத்தில் இருந்ததுனால ரொம்ப நாளைக்கு அதோட நரைமுடி தலையில, நரைமுடி நேச்சுரலா வந்துட்டு, இது தோலெல்லாம் சுருங்கி போய் தண்ணியில இருக்கிறதுனால அப்படி இருந்தது. அதனால அந்த பொண்கள்லாம் பார்த்துன்னா வேண்டாம் வேண்டாம் இவனெல்லாம் கல்யாணம் பண்ணிக்க முடியாது. அவர் யோகிங்கிறதுனால அவரோட தவ வலிமையால அவர் தன்னுடைய உடம்புல இருக்கிற அந்த சுருக்கத்தெல்லாம் போக்கி ஒரு இளமையா ஒரு ஹேண்ட்ஸம் யங் மேனா தன்னை மாற்றிவிட்டார். இளைஞனாக மாற்றி கொண்டு சுயவரம் பண்றதுக்கு அவர் வீட்டுக்கு வர மாந்தாவிடம் போய் இவன் பொண்களில் ஒரு பொண்ணை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு கேட்குறேன். அங்கே போய் பார்த்தா அது சுயவரத்தை பண்ணுறச்சே எந்த பொண்ணு வேணுமோ எடுத்துக்கோன்னு 50 பண்ணிக்கிறேன். இவர் இளைஞனா இருக்கிறதுனால அவனுக்கு ஒரே தாங்க முடியல. 50 பொண்களும் அழகா இருந்தது. பௌதிக உலகத்தில் ஆழ்ந்தான் எல்லா இளவரசியும் சேர்த்து கல்யாணம் பண்ணிவிட்டார். அதனால தன்னோட தவ வலிமையால் பெரிய பெரிய ஆடம்பரமான பேலஸ் எல்லாம் நிறைய கட்டி போட்டார். ஆடையரங்கங்கள், அணிகலன்கள், பூங்காக்கள், மேலும் தெளிவான ஏரிகள் எல்லாத்தையும் அமைச்சார். அந்த தோட்டத்துல பலவிதமான பூக்களின் மனம் வேற வீசிருந்து, பறவைகளின் சத்தம், தேனீக்களின் ரீங்காரம், மேலும் பாடல்களால் நிறைய பாட்டு மியூசிக்கை வச்சுன்னு எல்லாம் சூழப்பட்டு ரொம்ப சௌரியமா இருந்தது. சௌபாரி முனிவர் வீட்டில் விலை மதிப்பு மிக்க படுக்கை, இருக்கைகள், உட்காரத்துக்கு சோஃபா எல்லாம், ஆபரணங்கள், மேலும் குளியலறை டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் எக்யூப்மெண்ட்ஸ், சாதனங்கள் எல்லாம் இருந்தது. பல்வேறு வகையான சந்தன மர வாசனை திரவியங்கள், ஒரே சென்ட் வீட்டில் மலர் மாலைகள், எல்லாத்தையும் விட சுவையான உணவுகள் எல்லாம் இருந்தது. எல்லாத்தையும் செழிப்பான மற்றும் பக்கட்டான சாதனங்களால் சூழப்பட்ட ரிஷி தனது ஏராளமான குடும்ப விவகாரத்தில் ஈடுபட்டார். இவ்வாறு சௌபாரி முனிவர் பௌதிக உலகத்தில் உண்டான உணர்வு திருப்தியை அடைந்தார். ஆனால் இந்த திருப்தி வெகு நாட்களுக்கு இல்லை. இந்த பௌதிக உலகத்தில் இருக்கிற திருப்தி டெம்பரரி தான்.
ஆன்மீகத்துக்கு நம்ம எப்போதுமே போயிட்டாக்க அது பர்மனெண்ட்டுங்கிறது நமக்கு தெரியும். அதனால இந்த டெம்பரரி இதை போய் அனுபவிச்சுட்டு நீடிக்கல. அப்புறம் இதை ஒரு திருப்தி இல்லாத போயிடுச்சு அவனுக்கு. இந்த வாழ்க்கை இது என்ன வாழ்க்கை இது? தீபம் எப்படி எண்ணெயால் சுடர்விட்டு எரிந்து கொண்டு இருக்கிறதோ அது போல அந்த திருப்தியை தொடர்ந்து அனுபவிக்க முடியவில்லை. தன்னை எண்ணி வருந்தினார். நம்ம ஏன் இப்படி பண்ணிடணும் அப்படின்ட்டு தன்னை நினைச்சு வருந்தினார். ஒதுங்கிய இடத்துல உட்காந்து யோசனை பண்ணி பார்த்தார். ஏன் நாம் இந்த மாதிரி சறுக்கி விழுந்தோம்? நம்மளும் அழகா யோகியா போயிட்டு இருக்கோம். அப்படி இருந்துச்சு ஏன் சறுக்கி விழுந்தோம்? அந்த மீன்களின் பாலியல் மனதை அதுல போய் மனது செலுத்தினால்தான் அந்த மாதிரி ஆனும். கருடனுக்கு சாபம் கொடுத்தது போன்றவை. தவம் மற்றும் எளிமை இழந்தேன். பௌதிக உலகில் தொடர்பு 50 இளவரசிகளை மணந்தேன். எனது மிகப்பெரிய வீழ்ச்சி அது. கருடனுக்கு சாபம் கொடுத்ததால் சோபா ரிஷி தனது தியானத்திலிருந்து விலகிவிட்டார். யமுனை ஆற்றில் காளிங்கன் கருடருக்கு கிடைத்த சாபம் காளிங்கனுக்கு தெரிந்தது. காளிங்கன் கருடருடன் இனி யமுனை ஆற்றுக்கு வரமாட்டான் என மிக நம்பிக்கையோடு இருந்தார். ஆனால் யமுனாவிற்குள் தஞ்சம் புகுவது புத்திசாலித்தனம் என்று காளிங்கன் நினைத்தார். சோபாரி முனிவரின் மூலம் நாம் கற்க வேண்டிய பாடம் என்னவென்றால், வாழ்க்கையில் ஆன்மீக மதிப்பை அடைந்தவர்கள் வெளிப்புற பொருள்களில் செழுமையாக ஈர்க்கப்படுவது இல்லை. இதுவே சோபாரி முனிவரின் வாழ்க்கை மற்றும் செயல்பாடுகளிலிருந்து நாம் பெறக்கூடியவை. அது மாதிரி ஒரு இது ஆன்மீகத்துக்குன்னு வந்தாச்சுனாக்க நம்ம மறுபடியும் அந்த மெட்டீரியல் இதுக்கெல்லாம் போய் நம்ம மறுபடியும் போயிட்டு மறுபடியும் அந்த இன்ப துன்பம் கஷ்டம் அதெல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கணும். ஒன்ஸ் இந்த மாதிரி லைஃபுக்கு வந்தாச்சுன்னா நம்ம இதை மேற்கொண்டு டெவலப் பண்ணிக்கிறது தான் நம்ம முயற்சி பண்ணணும். அதனால அவசரப்பட்டு விடுன்னு போட நிதானமா ஒன்னொன்னா நம்ம அந்த ஸ்டேஜை ஏற்றிட்டே வரணும். ஓகே, இது சௌபாரி முனிவரிடமிருந்து நாம் கற்கக்கூடிய பாடம். ஹரே கிருஷ்ணா. இந்த ஸ்லோகத்தை சொல்லிட்டு ஒரே ஒரு டைம் எல்லாரும் சேர்ந்து சேண்ட் பண்ணிடலாம். கிளாஸ் இதோட முடிஞ்சுக்கலாம். வாஞ்சா கல்பதரூபசேச்ச கிருபா சிந்துபியோ ஏவச்ச பதித்தானா பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே. எல்லாரும் சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே.